வணக்கம் மன்னா. வணக்கம். இந்த பெண் இவள் வீட்டு திண்ணையில் குருதி தோய்ந்த அருவாளோடு உட்கார்ந்திருந்தாள். எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. உள்ளே சென்று பார்த்தோம். ஓர் ஆண் சடலம் இருந்தது. அதை அகற்றிவிட்டோம். இவளை இங்கே அழைத்து வந்துள்ளோம். அவளை அமரச் செய்யுங்கள். பெண் காவலர்கள் யாரும் இல்லையா? அவள் மீது எங்கள் சுண்டு விரல் கூட படவில்லை மன்னா. என்ன நடந்தது பெண்ணே? நாங்கள் காதலித்து களவு மனம் புரிந்து கொண்டோம். அவர் முழுமையாக எனக்கு மட்டும்தான் என்றும் நான் முழுமையாக அவருக்காக மட்டுமானவள் என்றும் எங்கள் மனநாளில் உறுதியேற்று வாழ்வைத் தொடங்கினோம். இனிமையாக நடந்து கொண்டிருந்தது எங்களது இல்லற வாழ்க்கை. என் தலைவன் வணிகத்தில் ஈடுபட்டான். நிறைய பொருள் சேர்ந்தது. எனக்கே சொந்தமென நம்பியிருந்த அவன் பொருள் நிறைய சேர்ந்தவுடன் பரத்தையரோடு செல்ல முற்பட்டான். நான் வேண்டாம் என்று மிகவும் கெஞ்சினேன். என்னை புறம் தள்ளிவிட்டு அவன் பரத்தையரோடு உறவு கொள்ளப் போய்விட்டான். நான் அன்னம் தண்ணீர் இல்லாமல் மூலையில் கிடந்தேன். 10 நாட்கள் கழித்து திரும்ப வந்தான். என்னுடன் உறவு கொள்ள முற்பட்டான். பரத்தையரிடம் சென்று வந்த பின் அவரை நான் என் தலைவனாக பார்க்கவில்லை, அந்நியனாக தான் உணர்ந்தேன். ஒரு அந்நியனிடம் என் உடலை ஒப்படைக்க நானும் என்ன பிணமா? பிணத்தோடு உறவு கொண்டவனோடு உறவு கொள்ள என்னால் முடியாது என்று மறுத்தேன். நீங்கள் தானே மன்னா எழுதியுள்ளீர்கள், பொருட்பெண்டீர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தடி அற்று என்று. உங்கள் வாக்கு இறைவாக்குதானே. பலவந்தமாக என்னுடன் உறவு கொள்ள வந்தான். அதனால் அவனை கொன்று விட்டேன். பரத்தையரிடம் உறவு கொள்வது நம் மரபில் உள்ளதுதானே. மன்னிக்க வேண்டும் அண்ணியை இப்படி கேட்பதற்கு. உங்கள் தலைவர் இப்படி செய்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நானும் மரபை மீறியிருப்பேன். இந்த பெண் தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ளவே தன் கணவனை கொன்றதாக மன்னிக்க வேண்டும். அந்த பெண் பித்தனை கொன்றதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பெண்ணுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கி அவள் தன் வாழ்க்கையை சுதந்திரமாக தேர்ந்தெடுத்து வாழ இந்த அரசு உதவும் என உறுதியளிக்கிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். சரி, இப்போது சொல். நானும் மரபை மீறியிருப்பேன் என்று சொன்னாயே, நீ என்ன செய்திருப்பாய்? நான் உங்கள் காதலி. நான் என்னை மாய்த்துக் கொண்டிருப்பேன்.